இந்த வீடியோவில் ஹீரோ Xtreme160 4V vs Tvs Apache160 4V இந்த ரெண்டு வண்டிக்கு மேலே ஒரு குயிக்கான கம்பேரிசனை பார்த்துருவோமா. ஃபர்ஸ்ட் எக்ஸ்ட்ரீமை பொறுத்த வரைக்கும் 16.9 PS பவரையும் 14.6 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. அப்பாச்சி ஆர்டிஆரை பொறுத்த வரைக்கும் 17.5 PS பவரையும் 14.73 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. பவர் அண்ட் டார்க் பார்த்தீங்க அப்படின்னா அப்பாச்சி ஆர்டிஆருக்கு அதிகம். ஹீரோ எக்ஸ்ட்ரீமை பொறுத்த வரைக்கும் ஒரு 37mm இருக்கக்கூடிய ஒரு யூஎஸ்டி ஃபோர்க் செட்டப்பு, டுவல் சேனல் ஏபிஎஸ், நெகட்டிவ் எல்சிடி டிஸ்பிளே, ப்ளூடூத் கனெக்டிவிட்டிக்கான ஆப்ஷனு, இன்பில்ட்ட மொபைல் சார்ஜர் இது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இதே அப்பாச்சி ஆர்டிஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு டுவல் சேனல் ஏபிஎஸ் செட்டப்பு, யூஎஸ்டி ஃபோர்க் செட்டப்பு, 3 விதமான ரைடிங் மோட்ஸோட பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே ப்ளூடூத் கனெக்டிவிட்டிக்கான ஆப்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்ட்ரீமை பொறுத்த வரைக்கும் ஒரு காம்பாக்டான வெஹிக்கிள், பார்க்கறதுக்கு கொஞ்சம் சிறுசாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த 160cc அப்படிங்கிறது. இதே அப்பாச்சி ஆர்டிஆரை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அக்ரெசிவ்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டு எக்ஸ்ஷோரூம் பிரைஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தர. நீங்கள் இதை ரெண்டில் எதை சூஸ் பண்ணுவீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.